தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வானிலை பற்றி மற்றும் வானிலையால் தினசரி ஏற்படும் மாற்றங்களை பற்றியும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்று ஏப்ரல் 7/4/2023 தமிழகத்தின் இன்றைய மதியம் வானிலை அறிக்கை. தற்பொழுது இருக்கக்கூடிய மதியம் வானிலை நிலவரப்படி வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, விசாகப்பட்டினம் கடலோரம் அதிக அளவில் உயரழுத்தம் என்பது தற்பொழுது நீடித்து வருகிறது. அதேபோல் அரபிக்கடல் பக்கமும் உயரழுத்தம் நீடித்து வருகிறது. மாலைத்தீவு லட்சத்தீவு பகுதியிலும் உயரழுத்தம் உருவாகி நீடித்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படி எல்லா பக்கமும் கடலில் உயரழுத்தம் இருப்பதன் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வெயில் மட்டுமே காணப்படும். வெயில் தான் அடுத்த 2 வாரங்களுக்கு ஒரு கடுமையான வெயில் வந்து எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். ஸோ வேறு வழியே இல்லை. சென்னையை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா 36 டிகிரி இப்போயே வந்து பார்த்திங்கன்னா தொட்டு விட்டது. வரக்கூடிய மே மாதத்தில் எல்லாமே வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்பநிலை பொறுத்தவரை இந்த வருடம் சற்று சராசரியை காட்டிலும் எல்லா மாவட்டங்களிலும் இயல்பை விட சற்று கூடுதலாக வெப்பநிலை பதிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சராசரி வெப்பநிலை 40 டிகிரினா, அதை தாண்டி 44, 45 டிகிரி கூட போகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி தான் சராசரியை விட சற்று அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது இந்த வருடம் வெப்பநிலை பொறுத்தவரை. கண்டிப்பாக இனிமேல் வெப்பநிலை பொறுத்தவரை குறையாது, மேலும் மேலும் அதிகரிக்கும். அடுத்த 2 வாரங்களுக்கு மழை வந்து எங்கும் பதிவாகாது. பெரும்பாலும் மௌசுலி வறண்ட வானிலை காணப்படும். அப்படி மழை பெய்தால் கூட பெரும்பாலும் பரவலாக இருக்காது, ஆங்காங்கேயும் இருக்காது. சில இடங்கள் மட்டும் ஓரிரு இடங்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேசான நனைக்கும் மழை கொடுத்து விட்டு போகலாம். அந்த நனைக்கும் மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக இன்று ஏப்ரல் 7ஆம் தேதி மழை வாய்ப்புகளை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டம் மழை இருக்காது, வறண்ட வானிலை தொடரும், கடுமையான வெயில் வந்து காணப்படும். வட மாவட்டங்களுக்கும் அதே போல தான் மழை வாய்ப்புகள் இல்லை, பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். வெயில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சுட்டு இருக்கும். மாலை இரவு நேரத்தில் கடல் காற்று சற்று பலமாக ஒரு குளிர் காற்றாக, மாலை மற்றும் இரவு நேரத்தில் பலமாக தென்றல் காற்று வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக இன்று எங்கே தான் மழை வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேரளா மாநிலம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் கேரளா மாநிலம், அதாவது திருவனந்தபுரம், கொச்சி மற்றும் வடக்கு கேரளாவாகிய கோழிக்கோடு மற்றும் கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும்தான் சில இடங்களில் லேசான இடியுடன் கூடிய பலத்த மழைக்கு வாய்ப்புகள் தெரிகிறது. அதுவும் சில இடங்களில் மட்டும் கேரளாவில் மட்டும்தான் இன்றைக்கி மழை பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் மிகவும் குறைவு தான். அப்படி இருந்தால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும் இருக்கலாம். ஸோ அடுத்தபடியாக இந்த வெயிலினுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அதிகரிக்கும். அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த வெயிலுடைய தாக்கம் வந்து 2 வாரங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மோஸ்ட்லி வெயில் மட்டும் இருக்கும், மழை இருக்காது. மழை வந்து ஏதாவது ஓரிரு இடங்களில் ஒரு சில நாள் வந்து மழை வந்து பெய்தால் கூட கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கிராமப்புறங்களில் வந்து பெய்து விட்டு போகும். ஆனால் மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. அடுத்தபடியாக இடியுடன் கூடிய ஒரு பரவலான மழைக்கு வந்து எப்போது வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எப்பொழுது எங்கள் மாவட்டங்களுக்கு கடுமையான வெயில், இந்த வெயிலுக்கு பின் இடியுடன் கூடிய மழை வந்து எப்போது பதிவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லா கேள்விகளுக்கும் இந்த அறிக்கையில் ஒரு சிறப்பான வந்து பதில் வந்து அறிக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இல்லை. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மை. அதாவது உயர் அழுத்தங்களே எல்லா பக்கமும் சூழ்ந்து விட்டது. அந்த உயர் அழுத்தங்கள் என்ன பண்ணுதுன்னா இடிமழையே பரவலாக கிடைக்காது. மோஸ்ட்லி குளிர் காற்று அனுப்பும், அதிகாலையில் குளிர் காணப்படும். மேகமூட்டம் இருந்தால் கூட மேகமூட்டத்தை கொடுக்கும். அதாவது ஊட்டியில் போல் கொஞ்சம் மேகங்கள் கொஞ்சம் அழகாக உருவாகும். அதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது கொஞ்சம் ரசிக்கலான்னு தோணும். ஆனால் அது மழையாக மாறுமா அப்படின்னு பார்த்தா மழையாக பொழியாது. அது ஏதாவது கொஞ்சம் கருமேகம் சூழ்ந்து ஏதாவது சில இடங்கள் மட்டும் கண்ணுக்கு தெரியாத அவளுக்கு தூறல் மிதமான மழை மட்டும் கொடுத்துட்டு போகலாம். அதுவும் வாய்ப்பு குறைவு தான். அப்படி இருந்தால் மிதமான மழை அவ்வளோதான். ஸோ இந்த உயர் அழுத்தத்தால் அடுத்த 2 வாரங்களுக்கு மழை வந்து தடைபடுகிறது. மோஸ்ட்லி கடுமையான வெயில் வந்து பகலில் சுட்டரிக்கும், மாலை வந்ததும் கொஞ்சம் வெப்பநிலை குறைந்த மாதிரி இருக்கும், அதிகாலையில் முற்றிலும் குறைந்தது மாதிரி இருக்கும், குளிர் வந்து காணப்படும். இந்த செட்டிங்ஸ் எல்லாம், இந்த வானிலை அமைப்பெல்லாம் எப்பொழுது இருந்து மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் இறுதியில் தான் அது மாறும் போல் தெரிகிறது. ஏப்ரல் இறுதியில் மாறுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஏப்ரல் இறுதினா
இந்த மாதம் முடியக்கூடிய ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த மாற்றங்கள் என்பது கடலில் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர் அழுத்தங்கள் என்பது நம்மை விட்டு காற்றோடு கலந்து போகணும், இல்லைன்னா அது வடக்கு நோக்கி செல்லணும். அப்படின்னா இந்திய பெருங்கடல் காற்று வந்து ஃபோர்ஸாக இந்தியாவுக்குள்ளே என்ட்ரி ஆகணும். அப்படின்னா ஏப்ரல் இறுதி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 2வது வாரம்குள்ளே அந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்து மே முதல் வாரத்திலே அது தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி உள் நுழையும் பொழுது பகலில் அளிக்கக்கூடிய வெயிலுக்கு பின் மாலை இரவு நேரத்தில் இடியுடன் கூடிய மழைக்கு இந்திய பெருங்கடல் காற்றால் ஈரப்பதம் மிக்க காற்றால் அதி தீவிர மழையெல்லாம் இந்த வருடம் காத்திருக்கிறது. வரக்கூடிய ஏப்ரல் இறுதியில் தொடங்கலாம், அல்லது ஒரு தாமதமானால் மே முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக அதிகரித்து டெல்டா மாவட்டம், வட மாவட்டம் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள், முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேற்கு மாவட்டங்கள் தான் மழை தொடங்கும். அடுத்து தான் இறுதியில் தான் நம்ம வந்து டெல்டா கடலோரம் மற்றும் கடலோரத்தில் இறுதியில் நம்ம வந்து நள்ளிரவுக்கு பின் தான் அதிக அளவில் எதிர்பார்க்கலாம். ஸோ உள் மாவட்டங்களில் இந்த வருடம் ஆலங்கட்டி மழையும் காத்திருக்கிறது. சூறைக்காற்றுடன் பலத்த மழையும் கொட்டித்திருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 1/2 hour பெய்தால் கூட ஒரு அரை மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் மழை கூட இந்த வருடம் பதிவாகலாம் என தெரிகிறது. நம்முடைய ஆய்வு முடியின்படி அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக ஒரு அச்சுறுத்தும் வகையில் இடிமலை தாக்கம் என்பது இடியுடன் கூடிய மழை பெய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். இடிமின்னல் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆலங்கட்டி மலை சூறாவளி காற்று போல ஒரு புயல் காற்று போல மரத்தை சாய்க்கும் அளவிற்கு காற்று வந்து வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அடிக்கும் வெயிலுக்கு சூறை காற்று என்பது இடிமலை என்பது அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிறது. ஸோ எனவே இந்த 2 வாரங்கள் முடியட்டும். மே மாதம் வந்தவுடன் கண்டிப்பாக எல்லாமே தலைகீழாக மாறப்போகிறது. இந்திய பெருங்கடல் காற்று வரும், உயர் அழுத்தங்கள் எதுவுமே இங்கே இருக்காது. எல்லாமே வடதுருவம் அங்கே அந்த பக்கம் போயிடும். நம்ம பக்கம் வந்து பார்த்தா இடிமலைக்கு சாதகத்தை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய வானிலையாக இருக்கும். ஸோ மேலும் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.